வணக்கம் தமிழா. இந்த வீடியோல எல்ஜில நியூவா லான்ச் ஆன 6.5 kg டாப் லோட் வாஷிங் மிஷினோட ஒரு குட்டி அன்பாக்சிங் பார்த்தலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது 5 ஸ்டார் ரேட்டிங்ல கொடுத்துறாங்க. ஸ்மார்ட் இன்வெர்ட்டர் மோட்டர் யூஸ் பண்றாங்க. கரண்ட் ரொம்ப கம்மியாவே எடுத்துக்கும். அதுக்கு 10 வருஷம் வாரண்டி கொடுத்துருவாங்க. ஃபீச்சர்ஸ் ஆப்ஷன்ஸ் போயிட்டீங்கன்னா ஏகப்பட்ட ஃபீச்சர்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த வாஷிங் மிஷின் யாருக்கெல்லாம் கரெக்டா இருக்கும் பார்த்தீங்கன்னா, வீட்டில் ஒரு 3 இல்ல 4 பேர் தான் இருக்கும் அப்படின்னா அவங்களுக்குலாம் இந்த வாஷிங் மிஷின் ரொம்ப கரெக்டாவே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இதில் யூஸ் பண்ண டோர் பார்த்தீங்க அப்படின்னா பியூர் டஃபன் கிளாஸ் டோர் தான் யூஸ் பண்றாங்க. அது டைமண்ட் கிளாஸ்னு சொல்லுவாங்க. ஸ்மார்ட் டோர் என்னன்னா உங்களுக்கு டக்குனு கையில் விடாது, பொறுமையா இருக்கும். ஹைட்ராலிக் டைப்ல கொடுத்துருப்பாங்க. அடுத்தது இன்டீரியர்ல என்னென்ன கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இதில் பார்த்தீங்க அப்படின்னா இன்லெட் ஹோஸ், அவுட்லெட் ஹோஸ், ரேட் மேட்ச் கொடுத்துருக்காங்க. அடுத்தது ட்ரம் பார்த்தீங்க அப்படின்னா பியூர் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் கொடுத்துருக்காங்க. குவாலிட்டி வைஸ் ரொம்ப சூப்பராக இருக்கு. உள்ள இருக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா ரோலர் ஜெட் பல்செட் கொடுத்துருக்காங்க. வாஷிங் குவாலிட்டி ரொம்ப பெட்டரா இருக்கும். இதில் நீங்க லிக்விட் பவுடர் அந்த மாதிரி ஐட்டம் கூட நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். இதோட ஃபுல் வீடியோ வேணும் அப்படின்னா கண்டிப்பா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பா அப்டேட் வரும். இந்த வீடியோ பிடிச்சிச்சுன்னா ஒரு லைக் பண்ணிக்கங்க, நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.